ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தர்ஷினி சமையல். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னராக கூட நீங்கள் சாப்பிட்லாம். பார்லி சப்பாத்தியும் ஆலு சப்ஜியும் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, 1 கப் பார்லி மாவு, 1/2 கப் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் போல் உப்பு, ஒரு லூக்வார்ம் வாட்டர், கதகதப்பான தண்ணி. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு பவுலில் மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவைக்கேற்ற சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பசைஞ்சிக்கோங்க. பார்லி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வெயில் காலத்தில் பார்லி உடம்புக்கு ரொம்ப நல்ல குளிர்ச்சியை தரும். சூட்டை நல்லா தணிக்கும். மிச்சம் இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். பாருங்க, மாவு நல்லா ஊறிடுச்சு. இது ஆனால் நல்லா கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும், ஏன்னா பார்லின்றதுனால நீங்கள் கொஞ்சம் பசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவுக்கு 4 சப்பாத்தி வந்திருக்கு. அதை நம்ம உருட்டிக்கலாம். எனக்கு சப்பாத்தி ரவுண்டாக வராது, அதனால நான் ஒரு அச்சு போட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு கல் சூடு பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பூரி மாதிரி உப்புது. நல்லா சாஃப்டாக பசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு வரலன்னா நீங்கள் ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கோதுமையை அதிகப்படுத்தி பார்லியும் கம்மி பண்ணிக்கலாம். கோதுமை 1 கப்பு, பார்லி 1/2 கப்பு கூட செய்யலாம். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இப்படி செய்யலாம். நான் இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ சப்ஜிக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ தோலை உரிச்சிட்டு நம்ம நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். உரிச்சிட்டு இப்போ இது மாதிரி ஒன்றும் பாதியமாக மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா உளுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கஸ்ரோல் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ இதில் 2 பெரிய தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் தனியா பவுடர், இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா எடுத்துருக்கேன். அதில் 3/4 சேர்த்துக்கிறேன். இப்போ அதுக்கு
தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிலவங்க காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சிலவங்க கம்மியாக சாப்பிடுவாங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கப்புலேருந்து 1 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தினா வேறு ஒன்றும் இல்லை, வெந்தயக்கீரை காஞ்சது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இதை ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் மிச்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 1 ஸ்பூனில் நம்ம 3/4 ஸ்பூன் தான் சேர்த்தோம். மிச்சம் 1/4 டீஸ்பூன்னு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த கரம் மசாலா, இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை. இது சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ சப்ஜி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பார்லி சப்பாத்தியும் ஆலு சப்ஜியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.